ஹலோ காய்ஸ், வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் இண்டோ ஃபார்ம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. 2020 தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்குதுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பிங்க. இதை கொண்டு 42 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லரு, பேலர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் ஓடி இருக்குதுங்க. 2000 மணி நேரம் மட்டுமே ஓடிய டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் ஓடினால வண்டியில் வந்த டயரு 4 டயரும் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. பெயிண்ட் கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க. டிராக்டர் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த டிராக்டரை பற்றிய முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் வித் டூயல் கிளட்ச் ஆப்ஷனோடு இருக்குங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டு இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.